வணக்கம். வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு சளி பிடிக்குது இல்லையா, அடிக்கடி இந்த சளி இருமல்லாம் போகிறதுக்காக ஒரு சின்ன மருத்துவம் சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வேப்பிலை, கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி. இது நாளையும் ஒரு எடுத்துட்டு கையாலையும் கசக்கி செய்யலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டியும் கொடுக்கலாம். சளி இல்லாத குழந்தைக்கு வாரம் 2 முறை கொடுக்கலாம். சளி உள்ள குழந்தைக்கு எப்போ தலை குளிப்பாட்டுறோமோ அப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு இதை கொடுக்கலாம். வாழ்க வளமுடன்.